ஹாய் ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் பிரமிளா பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஷ் அக்வாரியம் செட்டப் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஃபிஷ் டேங்க்கை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி ஒரு எம்டியாக இருக்கிறதுலேருந்து அது எப்படி கலர்ஃபுல்லாக மாற்றுறோன்றதை இன்றைக்கி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம பேப்பர் ராக்கெட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மினி அக்வாரியமில் நமக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு சின்ன ஹோல் கொடுத்துருக்காங்க. இந்த ஹோல் எதுக்குன்னா நம்ம அந்த ஃபிஷ்ஷுக்கு ஒவ்வொரு தடவையும் நம்ம ஃபீட் பண்ணுறதுக்கு இது அப்படியே ஃபுல்லாக நம்ம திறக்க வேணாம், அது நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அதனால் இது வழியாக நம்ம ஃபுட்டுக்கு வந்து ஃபீட் போட்டுக்கலாம். எதுனாலும் போடலாம். அதுக்கு நம்ம ஃபுட்டு வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஃபிஷ் ஃபுட்டு அது நம்ம போட்டுக்கலாம். இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே வந்து எல்இடி பல்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பல்பு வந்து ப்ளூ லைட் ஆக்சுவலாக. இது வந்து நமக்கு நைட் டைமில் நீங்கள் ஃபுல் டைம் நீங்கள் ஆனில் வச்சுருந்தாலும் ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃபுல்லாக வெளிச்சம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம அதை போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஸ்விட்சஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க, ஆன் அண்ட் ஆஃப். டே டைமில் நம்ம ஆஃப் பண்ணிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு மோட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மோட்டார் பம்ப் வந்து என்ன செய்யணும்னா கீழே இருந்து அந்த ஹோல்ஸ் இருக்குது இல்லையா, அது வழியாக தண்ணி ஃபுல்லாக எடுத்து பம்ப் பண்ணி இங்கே வந்து இந்த ஹோல் வழியாக வெளியே விடும். இங்கே வெளியே விடும்போது என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த மாதிரி 2 ஸ்லைடு கொடுத்துருக்கோம். இந்த ஸ்லைடுக்கு மேலே நம்ம இப்போ வந்து ஸ்பாஞ்ச் வைக்க போகிறோம். அந்த ஸ்பாஞ்ச் வச்சோன்னா இங்கேருந்து கீழேருந்து வர அழுக்கெல்லாம் அதில் படிஞ்சு அது ஒரு ஃபில்டர் ஆக்ட் பண்ணும். அந்த ஸ்பாஞ்ச் ஒரு ஃபில்டர் ஆக்ட் பண்ணும். அதுக்கப்புறம் இந்த சைடு ஹோல் இருக்குது இல்லையா, இதுக்கு கீழே அது வழியாக தண்ணி திரும்ப என்ன பண்ணோன்னா கீழே நமக்கு ஃப்ளோ ஆரம்பிக்கும். ஸோ நமக்கு தண்ணி எதுவுமே வேஸ்ட் ஆகாது, உள்ளேயே ரொட்டேஷன் ஆகிட்டு இருக்கும். இப்போ உங்களுக்கு இங்கே ஒரு ஹோல் இருக்குது, இது எதுக்குன்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். இது எதுக்குன்னா ஃபிஷ்ஷுக்கு வந்து ஏர் ஹோல்ஸ். இங்கே ஒரு சின்ன டியூப் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஒயிட் கலர் டியூப்பு, அது லாக் பண்ணியிருக்கு. இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா இந்த டியூப்பில் இருக்கிற இதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒயர் நம்ம அட்டாச் பண்ணும்போது நமக்கு வேண்டிய இடத்துல அதை வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த ஹோல்டர் இது வந்து நமக்கு கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட். ஸோ அது வந்து ஆக்சிஜன் சப்ளை மாதிரி நம்ம சொல்லலாம். ஆக்சுவலாக ஆக்சிஜன் அதுக்கு கிடைக்கும். இது வந்து சில சமயம் உள்ள டர்ட் எல்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அதுக்கு ப்ரீத் பண்ண கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்போ இந்த ஏர் வந்து அதை பம்ப் பண்ணி சர்க்குலேட் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அதுக்கு ப்ரீத்திங் ப்ராப்ளம் எதுவும் வராது. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்பாஞ்ச் செட் பண்ணிடலாம். இது வந்து இந்த பைப் நம்ம இங்கே செட் பண்ணுவோம். இது வழியாக அந்த தண்ணி ஃபுல்லாக வந்து இங்கே ஒரு ஃப்ளோவை அந்த ஹோல்ஸில் வந்து விழுகும். அந்த ஹோல்ஸ் பார்த்தா அவங்களுக்கு தெரியும். இது வழியாக ஃபுல்லாக வந்து விழுகும் போது என்ன செய்யணும், சில சமயம் அந்த ஃபுட்டு நம்ம போடுறது கூட இது வழியாக வந்து விழுகும். ஸோ அப்போ திரும்ப உள்ளே போய் தண்ணியை டர்ட்டி பண்ணாமல் இங்கேயே செட்டில் ஆகிட்டே இருக்கும். நமக்கு எப்போ வந்து இங்கே ரொம்ப டர்ட்டியாக தெரியுதோ அப்போ நம்ம அதை எடுத்து திரும்ப வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அதுக்கு ஃபஸ்ட்டு ஃபோம் செட் பண்ணிடலாம். இது வந்து இங்கே நாங்கள் லோக்கல் ஷாப்பில் வாங்கினோம். உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது அக்வாரியமையோ இல்லை ஏதாவது ஃபேன்சி ஸ்டோர்லேயே எங்கேயாவது கிடச்சிச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம டேங்க்குக்கு அளவாக நம்ம கட் பண்ணிக்குவாங்க. இப்போ நம்ம வந்து இதை கரெக்டாக நம்மளோட ஃபில்டர் சைஸுக்கு நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். இதை நம்ம உள்ளே வச்சுக்கலாம். இதை எப்படி ப்ளேஸ் பண்ணிடலாம். உள்ளே ப்ளேஸ் பண்ணிவிட்டு இங்கேருந்து இந்த பைப்பை நான் வந்து இதில் செட் பண்ண போகிறேன். ஒன்றும் பெரிய வேலை இல்லை. இதை வச்சு நம்ம அதை வந்து ட்ரில் பண்ணி விட்டுறணும். அந்த ஹோல்ஸ் டவுனில் போயிடும். அப்போ தான் நமக்கு வந்து இங்கே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஸ்டோன்ஸும் கொஞ்சம் பிளான்ஸ், அக்வாரியம் பிளான்ஸும் ஆர்டர் பண்ணோம். என்ன வந்திருக்குதுன்னு இப்போ பார்க்கலாம். இது வந்து நாங்கள் மீஷோவில் ஆர்டர் பண்ணோம். மல்டி கலர் ஸ்டோன்ஸ்லாம் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சம் செட் ஆஃப் பிளான்ஸோடு போட்டிருந்தேன். எத்தனை பிளான்ஸ் வந்திருக்கு, எப்படி ஸ்டோன்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி கொஞ்சம் பேக்கிங் சரியில்லை தான், டேமேஜாக தான் வந்திருக்கு. சரி பரவாயில்ல. பட் இது நான் எவ்வளோக்கு வாங்கியிருக்கேன்னா அரௌண்ட் 250 ருபீஸ்க்கு வந்துச்சு.
ஸோ அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் லைட்டாக உடஞ்சிருக்கு. இந்த உடஞ்ச ஸ்டோன்ஸ்லாம் நம்ம எடுத்துகிட்டு மிச்சதெல்லாம் அப்படியே யூஸ் பண்ணி மேபி இதை அவங்க பேக்கிங்கில் டிஸ்பேச் பண்ணும்போது கூட ஆயிருக்கலாம், இல்லை அவங்க பேக் பண்ணும்போதே அப்படி தான் பண்ணாங்களா நமக்கு தெரியல. சைஸ் வந்து கொஞ்சம் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எடுத்து போட்டுக்கலாம். ப்ளஸ் கொஞ்சம் இந்த மாதிரி ஷோலி எல்லாம் வச்சுருக்கோம் நாங்கள், அதெல்லாம் உள்ளே கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கோம். இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அட்லீஸ்ட் இதில் எதுவும் டேமேஜ் இருக்காது அப்படின்னு நம்பி இதை கட் பண்ணுறேன். இப்போ நம்ம 1 by 1 உள்ளே வைக்க ஆரம்பிச்சாச்சு. இதோட கண்டினியூசேஷனை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம பேப்பர் ராக்கெட் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஆல் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.